ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம தேனி ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒர்க் நடந்துருக்குங்க. அதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். ஃப்ளாக் போல் இங்கே வந்து ஊண்டியிருக்காங்க. ஜூமிங் பண்ணவா பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். அப்படி நம்ம தேனி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஃப்ளாக் போல் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இதை பற்றி பார்க்க தான் நம்ம இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலி இது வந்து ஒரு 100 ஃபீட் ஃப்ளாக் போலுங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. கூடிய சீக்கிரம் இங்கே கொடி பறக்க போகுதுங்க. எஸ், த ஃப்ளாக் போல்ஸ் மேனுஃபேக்சர்ட் பை எக்ஸிக்யூட்டட் பை. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம தேனி ரயில்வே ஸ்டேஷனோட ஒர்க் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோ தெரியுது பாருங்கள், அதுதான் பழைய புக்கிங் ஆஃபீஸ். கார்டன் ஒர்க்ஸும் நடந்திருக்குங்க. நிறையா பிளான்ட்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இந்த நேம் போர்ட் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மூணுலேயுமே இருக்குங்க. மெயினாக நம்ம இன்றைக்கி வந்ததே இந்த ஃப்ளாக் போல் பற்றி பார்க்க தாங்க. இதுதான் ரயில்வே ஸ்டேஷனோட மெயின் என்ட்ரன்ஸ். பாருங்கள், நேம் போர்டு வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மூணுலேயுமே வச்சுருக்காங்க. இங்கே ரேம்ப் வச்சுருக்காங்கங்க. ஆக்சுவலி ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள்ஸ், நடக்க முடியாதவங்களாம் இந்த ரேம்ப் யூஸ் பண்ணிக்கலாம். அதை மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஓகே கைஸ், வாங்க நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம். வால் ஆர்ட் ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்குங்க. வாவ் பார்க்கவே செம்மையாக இருக்குங்க. ஃபினிஷ் ஆன பிறகு இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், மேகமலை. ஆக்சுவலி தேனியை சுற்றி இருக்க டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இங்கே தேக்கடி, இந்த சைட் பார்த்தா மூணார், அப்படியே கீழே வந்து புக்கிங் ஆஃபீஸும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. ஆக்சுவலி இங்கே வர டூரிஸ்ட்லாம் வந்து இந்த டிஸ்பிளே ஆகிருக்க டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் பார்த்து அட்ராக்ட் ஆகி அங்கே விசிட் பண்ணுன்றதுக்காக தான் இது வச்சுருக்காங்க. அந்த பக்கம் மூணார், வைகை டேம், சோத்துப்பாறை டேம், போடிமெட்டு, ஆனையிறங்கால். உண்மையிலேயே சூப்பரான ஐடியாங்க, செம்ம ஐடியா. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த ஓவர் பிரிட்ஜிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேலே வந்துட்டோம். ஓகே, இப்போது வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எஸ், இப்போ நம்ம பார்க்குற ரயில்வே ட்ராக் வந்து டுவர்ட்ஸ் பெத்தாச்சி அம்மன் கோயில் அந்த சைடு இருக்க ரயில்வே ட்ராக்குங்க. அங்கேருந்து தேனி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர ரயில்வே ட்ராக். மதுரையிலேருந்து ட்ரெயின் வந்தால் இந்த வழி தான் வந்து நம்ம தேனி ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணும். ஓகே, வாங்க அந்த சைடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து தேனி டு போடி போகிற ரயில்வே ட்ராக்குங்க. எஸ், அங்கே ரூஃப் இருக்குல்ல, இதுதான் வந்து தேனி ரயில்வே ஸ்டேஷனோட பிளாட்ஃபார்ம். மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டி தாங்க நம்ம தேனி ரயில்வே ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு.